சிறுமையும் எளிமையுமானவனை பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனை தீங்கு நாளில் விடுவித்து பாதுகாத்து சத்துருவின் இஷ்டத்துக்கு அவனை ஒப்புக்கொடாமல் வியாதியில் அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்ட ஜனத்தை இரட்சிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மேட்டுமையான கண்களை தாழ்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியும் நியாயத்தையும் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் லேசாக உதவி செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏழைகளை காத்து சுகமாயிருக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனை சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனின் வம்சங்களை மந்தைய போல் ஆக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனுடைய ஆத்துமாவை இரட்சிக்க அவன் வலது பாரிசத்தில் நிற்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனை பிரபுக்களோடும் ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்றோரின் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். அநாதைகளை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விதவைகளை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளின் ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளையும் விதவையையும் ஆதரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரதேசிகளை காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தயவினால் ஏழைகளை பராமரிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரன் சுகத்தை விரும்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரனுடைய வார்த்தைகளை நிலைப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலையாக மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது சமூகத்தை ஊழியக்காரர் மீது பிரகாசிக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல மனுஷனுடைய நடைகளை உறுதிப்படுத்தும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல மனுஷன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லையே, கர்த்தர் உமது கையினால் அவனை தாங்குகிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். செம்மையான இருதயம் உள்ளவர்களை இரட்சிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை சோதித்தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய எலும்புகள் எல்லாம் காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்கள் கைவிடப்பட்டதில்லையே, அவன் சந்ததி அப்பத்திற்கு இறந்து திரிகிறதில்லையே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களை தாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கு உதவி செய்து விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டீர் உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை பனையை போல செழிப்பாக்கி லீபனோனுள்ள கேதுருவை போல வளர செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களை சிநேகிக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள் என்றீரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு துணையாயிருக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமர்களின் நாட்களை அறிந்திருக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்தும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். சாந்த குணம் உள்ளவர்களை இரட்சிப்பினால் அலங்கரிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சாந்த குணம் உள்ளவர்களுக்கு வழியை போதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயந்தவர்களுக்கு உடன்படிக்கையை தெரிவிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களை கைவிடாத கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களுக்கு சமாதானம் கூறுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை சபையில் மிகவும் புகழப்படத்தக்க தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். கேருபீன்களாலும் சேராபீன்களாலும் நித்தமும் போற்றப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
என் தலையை உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர், உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உயர் ஸ்தலங்களில் நிறுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை தாங்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஆதரவாய் இருந்தவரே இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் விளக்கை ஏற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருளை வெளிச்சமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் செவியை திறந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் விண்ணப்பத்தை கேட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் அழுகையின் சத்தத்தை கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கண்ணீர் உம்முடைய துருத்தியில் அல்லவோ இருக்கிறது, உமக்கு ஸ்தோத்திரம். என் கண்களை கண்ணீருக்கு தப்புவித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் காலை இடறலுக்கு தப்புவித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் அடிகளை உறுதிப்படுத்தினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்களை வலைக்கு நீங்களாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்களை மான் கால்கள் போல் ஆக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்கள் வலுவாதபடி நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் வழியை செவ்வைப்படுத்துகிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை விசாலமான இடத்தில் கொண்டு வந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருக்களின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்தில் நிறுத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். நெருக்கத்தில் இருந்த என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா நெருக்கத்தையும் நீக்கி விடுவித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கைப்பிடித்து நடக்க பழக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியானை பட்டயத்துக்கு தப்புவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யுத்த நாளில் என் தலையை மூடினதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பலத்தால் இடை கட்டினவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் எனக்கு பலத்தை கட்டளையிட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உமது காருண்யத்தால் பெரியவனாக்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களின் சண்டைகளுக்கு என்னை தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாவுகளின் சண்டைகளுக்கு எம்மை விலக்கி காப்பாற்றுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காக பழிக்கு பழி வாங்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு தீமைக்கு தீமையை சரி கட்டுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு வரும் நீதி சரி கட்டுதலை காணும்படி செய்வீர், உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் வெட்கி லெச்சை அடைந்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். என்னை என் சத்துருக்களிலும் ஞானமுள்ளவனாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். என்னை உன் பேரில் நம்பிக்கையாய் இருக்க பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை தேற்றுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என்னை தேற்றும் உம் கோலுக்காக தடிக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் சத்துருக்கள் முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் பாத்திரத்தை நிரம்பி வழியச் செய்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்னை தொடரும் நன்மைக்காக கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் கண்களுக்கு முன்பாக இருக்கும் உம் கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் பெற்ற சகாயத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் காலங்கள் உமது கரத்தில் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தீங்கு நாளில் என்னை தமது கூடார மறைவில் மறைத்து ஒளித்து வைப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுடைய அகங்காரத்துக்கு உமது சமூகத்தின் மறைவில் என்னை மறைக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். என்னை விடுவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் என்னை குணமாக்கினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உயிரோடே காத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் என்னை சேர்த்து கொள்ளுகிற கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் என்னை தூக்கி எடுத்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உளையான சேற்று நின்று தூக்கி நீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பயங்கரமான குழி நின்று என்னை தூக்கி விடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை மரணத்திற்கு தப்புவித்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவில் பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி மீட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பாவங்கள் மூடப்பட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் மீறுதல்களை மன்னித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் அக்கிரமங்களை எண்ணாதிருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் பாவங்களை எல்லாம் உமது முதுகுக்கு பின்னாக எரிந்து விட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். புது எண்ணெயால் என்னை அபிஷேகம் பண்ணுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். நன்மையால் என் வாயை திருப்தியாக்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் வாயில் தேவனை துதிக்கும் புது பாட்டை தந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி எனும் கட்டினால் இடை கட்டினீர், உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் கயிறுகளால் என்னை கட்டி இழுப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் மேல் நினைவாய் இருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஏற்றுக்கொள்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஆதரிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் என் பட்சத்தில் இருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு இருக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள் செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது இடதுகை என் தலையின் கீழ் இருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உமது வலதுகரம் என்னை அணைத்துக் கொள்வதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உமது வலதுகரம் நீதியால் நிறைந்திருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை பேசி யதார்த்தமானவைகளை அறிவிக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் என் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் பொருத்தனைகளை கேட்டதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜெபத்தை தள்ளாமல் இருந்த தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமல் இருந்த தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினால் என்னை சந்திக்கும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றில் என்னை சந்திக்கும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். நான் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை, உமக்கு ஸ்தோத்திரம். என் கருவை கண்கள் கண்டதே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன், உமக்கு ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் நோக்கம் நீரே, கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர், உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் காலை தள்ளாட ஒட்டீர், உமக்கு ஸ்தோத்திரம். என்னை காக்கிறவர் உறங்க மாட்டீர், உமக்கு ஸ்தோத்திரம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் என்னை சேதப்படுத்துவதில்லை, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பீர், உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என் ஆத்மாவை காப்பீர். கர்த்தர் என் போக்கையும் என் வரத்தையும் என்றென்றைக்கும் காப்பீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் வழியிலெல்லாம் உமக்கு தெரியும், உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் உட்கார்தலையும் எழுந்திருக்குதலையும் அறிந்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் நாவில் சொல் பிறவா முன்னே அதை நீர் அறிந்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். நான் துன்பத்தின் நடுவே நடந்தாலும் என்னை உயிர்ப்பிப்பீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆவி என்னில் தியங்கும் போது என் பாதையை அறிந்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் என்னை நெருக்கி உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என்னை வெகுவாய் தண்டித்தும் சாவுக்கு என்னை ஒப்புக்கொடாததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். விரோதிகளுடைய பற்களுக்கு எம்மை ஒப்புக்கொடாததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம்.
நான் கூப்பிட்ட நாளில் எனக்கு மறு உத்தரவு அருளினீர். உமக்கு ஸ்தோத்திரம். உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள். அவைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். என் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி என்னிடத்தில் உள்ள என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். என் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகள் ஆக்குவதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உச்சிதமான கோதுமையினால் என்னை திருப்தியாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மன விருப்பத்தின்படி எங்களுக்கு தந்தருள்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய தாழ்வில் எங்களை நினைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம்.